ஹாய் ஹாய் ஏ கத்துன ஓகே எனிவேஸ் வீ கேன் பிகின் நவ வாட் வீ கேன் பிகின் நவ ஓ பிகின் சோ ஹவ் யூ பீன் இட்ஸ் தமிழ் யா ஐ கேம் ஹியர் ஃபார் தமிழ் லைக் எப்படி இருக்க நல்லா இருக்கேன் அம்மா சோ நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நேத்து தான் மீட் பண்ணோம் யா ஆஃப்டர் லாங் டைம் யா லாங் டைம் அண்ட் தேங்க் யூ ஃபார் அகிரிங் டு டு திஸ் வித் மீ உன்னை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர்றதுக்கு எனக்கு போத போதுனாச்சு ஆமா Relax, relax. I'm so nervous. It's okay, fine. Okay, just, it's fine. Just me and you. We're just chilling. We're just okay. Going to have this conversation. It's going to be great. Your mic is correct. It's correct. Okay. So, yeah. So, for those who don't know, I think me and Priya, we met back in 2016, 17. 2016. I think 2016. 2017. Oh, wow. 2016. During Deepali. Ah. Was it 2016 or 2017? Late 2016. I don't remember. I'm old now. எனக்கு ஞாபகம் இல்ல. But நம்ம மீட் பண்றப்ப Before that, how long you know me? I think we've known each other for 7 years, I think. Oh, 7 years. Okay, when's my birthday? 10th of this month. Oh! okay. I know because I நான் வந்து அலர்ட் பண்ணிருக்கேன் என்னோட கேலண்டர்ல வந்துட்டு நான் போட்டிருக்கேன் yeah because yaro and foss panni pona varsha appo na potta I remember so I saw that thing la 10th of dena maso macha april ah april yeah sorry I now touch uttu pochu ena maso kuda theriyum ya amma anyways so we known I mean namma vandu meet panna time vandu 2016, late 2016, I think it was a friend, a mutual friend, a mutual friend invited us for Deepavali, Deepavali yeah, gathering, so we meet. Yes, okay, and the person who introduced us, can say that right yeah, okay college la irukumbodhu she told me that I rombo like show off pannuva sana thumru pidichava appdine oh I was like so curious yaar indha person ah irukom appdine okay yeah so that's when I so when you met me you still think I'm thumru pidichava yeah I mean after I got to know you yeah still thumru pidichava no palagada munnukku yes you have that you know that look and thumru pidicha look yeah that attitude yeah okay illa na vandittu unna first ah paakrappa யார் இது அமைதியா இருக்கு அப்படின்னு நினைச்சேன் யார் நடிச்சு யா யா பில்டர் இல்லாம பேசுவோம் நான் அது நடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இப்ப வாயாடி யார்ட்டையும் பேசாம யா இப்ப நீ வந்து சரியான வாயாடி பட் பேக் இன் தி டேஸ் ஐ வாஸ் லைக் ஹூ இஸ் ஷி வை இஸ் ஷி வித் அஸ் அம்மா சோ ஹவ் டிட் யூ லைக் உனக்கு எப்படி ஃபீல் ஆனிச்சு and the group of friends cuz you guys like known each other like for a long time and yeah. Na didinu vanda pirugu I was like who is this alien why is she in my group so bad okay no I mean I remember hello you are still with this alien okay yeah but you're no longer an alien but gotta shut up okay no because of the first time when we meet panna I thought she introduced our mutual friend introduced me to you it's Priya apdinona na paathittu I think we shook hands no I don't think we shook hands I don't remember very blur la the time of the thing okay so I was like okay seri apron she said la namm und hang out panna polam be pola so namm da guys and then the friend la send hang out panuvo so I was like seri lunch la mudichittu அது வீட்டில் வழி யாரும் நீயும் கூட வந்த வாஸ் லைக் வாய் இஸ் ஷி ஃபாலோவிங் அஸ் யா திங்க் வென் ஃபார் வென் டு ஸ்டார் பாக்ஸ் யா ஐ திங்க் வென் டு ஸ்டார் பாக்ஸ் வாஸ் லைக் வாய் இஸ் ஷி ஃபாலோவிங் அஸ் வாய் இஸ் ஷி ஃபாலோவிங் அஸ் பிகாஸ் வை நாட் ஏ ஐ நோ ஐ நோ பட் த டைம் நான் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே க்ளோஸ் ஆர் பண்ணேன் லைக் புதுசாக யாராச்சும் வந்தாங்கன்னா ஐ ஃபீல் அ பீட் லைக் அந்த மாதிரி யார் இது என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஷிப் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட யார் வந்திருக்கா அந்த மாதிரி ஸோ லைக் ஓகே ஸோ யூ காட் இன் த கார் தான் ஸ்டார்ட் ஆஸ்கிங் ஏன்டா கூட ஏன் வருது okay I started asking a friend okay I started asking a friend idu yen ta kodiye varudhu appdinu sonanga illa avanga friend da kuda irupanga appdinu she came so niya vanda thing you were sitting in the back seat I was driving yeah. you were sitting in the back seat and then we went to Starbucks together we hung out
Okay, I didn't, do you want to talk about the Starbucks? Nothing happened, no, right? Nothing happened, but I offered you the drink. Yeah, you offered me the drink and, yeah, I, and then I rejected you. No. Ouch. No, reject pannala because pudusa meet pannrom. So, yeah, so like nama, self-conscious. Romba self-conscious nama, romba correct-a irpom, sorry, okay, ana. Sorry, and then, towards the end, I've had a, towards the end நம்ம வீட்டுக்கு போகிறப்ப அப்போ தான் எனக்கு மேலே ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு இம்ப்ரெஷன் வந்துச்சு. ஐ திங்க் அந்த நம்ம காடியில் ட்ரைவ் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறப்ப வி வர் டிஸ்கஸிங் ஒன் ஆஃப் அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஹி வாஸ் ரைட்டிங் அ ஸ்கிரிப்ட் அண்ட் தென் ஹி வாஸ் லைக் ஓகே இந்த வில்லன் கேரக்டர் நம்ம யாருக்கு கொடுக்கலாம்னு தெரியல அண்ட் தென் யூ சைம்ட் இன் ஃப்ரம் த பேக் லைக் வை டோன்ட் யூ கிவ் இட் டு கௌதம் ஐ மீன் யூ ஹேவ் தி லுக் லைக் வில்லன் லுக் யூ நோ ஸோ இட்ஸ் லைக் வாவ் நான் கணக்கில் பார்த்தோன்னே இல்லை இல்லை No, I didn't notice. I'm so stupid. Yeah, so I saw, I was like, okay, not bad. She, okay. And then I think that's how we became friends. That's how we started. And yeah. Ups and downs. Oh, ups and downs. Yeah. Ups and downs, ama. Ah, and the Abro. Ah. Irundo. Abro illa. Yeah. Abro thana. I mean, irundo illa na group of friends. Abdi. I think நம்ம வந்துட்டு this is what I think நான் நோட்டீஸ் பண்ணேன் when you're young you'll have a huge group of friends yeah and then to போக போக எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே ஈழங்க ஆயிடுவாங்க ஆனால் guys I feel like with guys as it true guys வந்துட்டு திருப்பியும் ஒன்று சேர்ந்துடல நிறைய சான்சஸ் இருக்குது ட்ராமா இருக்காது ஆனால் கேர்ள்ஸ் வந்துட்டு ஒரு கட்டத்தில் அப்படியே ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க baby girl mati mati they call each other they call each other baby girl yeah I miss you like so like we like the person like so easily so yeah girls appdi irukanga illa andha meri irundittu we support each other yeah and then puride support each other ana yeah seekrama sanda potu perinjirringa because you hold the grudges girls hold grudges more than guys yeah Yeah, the madri. Ena guys and they like acha the next day they like no va va veliya vala va saapra pola appadina. Girls appdi same mudi illa. Na try panna didn't happen. I mean not with our group of friends. It was a different group of friends. Yeah. So usually our girls vandu close friend ah irundhu piriyadhukku kaaranam enna va irukum? நம்ம யோசிச்சு வச்சிருப்போம் இந்த பர்சன் இது செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பழகுவோம் நம்ம அந்த பர்சன் அது திடீர்னு அந்த ஒரு சேஞ்ச் பண்ண கையோட ஸோ ஒரே மாற்றம் ஃபீல் வருதுல்ல ஏ என்ன இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை அப்படியே கேப் விட்டுறோம் எனக்கு எப்படின்னா ஐ மீன் ஃபார் மீ எனக்கு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா லைக் கேர்ள்ஸ் கூட நான் வெளியாகிறேன் அப்படின்னா எனக்கு பிடிக்காத ஒரு இது பண்ணிட்டாங்கன்னா ஐ ஜஸ்ட் லைக் ஐ வில் கேப் வச்சிடுறேன் நான் ஓகே ஸோ ஐ ஜஸ்ட் லைக் டோன்ட் கெட் அலாங் வித் தம் அண்ட் தட்ஸ் ஹவ் ஐ எண்ட் த ஃப்ரெண்ட்ஷிப் லைக் ஐ டோன்ட் டாக் Yeah. I think in many ways I do the same but I've never seen like enoda guy friends kuda enna paakra unmaye solle enadhu guy friends yaro pesama apdi ponad illa irukanga kadasi varaikum irukanga ellara I would say 90% yes or mitchum 10% enna pesa polana bottle toxic appana pesa koodadhu nama enna panna mudiyum பட் ஜென்ரலாக காய்ஸ் வந்துட்டு அந்த மாதிரி இருக்க குறவு தான் அந்த மாதிரி ட்ராமா பண்ணிக்கிட்டு நமக்கு பின்னாடி பேசிக்கிட்டு அது வந்து ஃபீமேல் ட்ரேட்ஸ் தானே ஃபீமேல் ட்ரேட்னு ஃபீமேலை குறைவாக சொல்லலை பட் அதிகமாக அவங்க தானே பண்ணுவாங்க ஃபீமேல் தானே பண்ணுறது நான் பார்த்துருக்கேன் அக்ரி ரைட் ஸோ வித் காய்ஸில் நான் பேசாமல் போனேன்னா ஐ திங்க் தே ஹேவ் தி ஸ்ட்ரீட்ஸ் நமக்கு பின்னாடி வேறு மாதிரி பேசுறது ஐ திங்க் யூ கேன் காய்ஸ்க்கு அந்த பழக்கம் பின்னாடி பேசுறது இல்லை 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 மோஸ்ட் காய்ஸ்க்கு இல்லை but most guys ki illa kurippitta guys ki irukku and the guys ki na pesa maten and the guys vandu and the guy namba solrame could be jealous ah irukalam okay yeah jealousy and the madri irukalam so adanal I think they will ruin the friendship so adanal na pesa maten but ipodiki na mindiye vechirund the guy friends alla still friends I'm still friends with them and mindi avlova close ah irundhuk matom and the friends kuda but ipo namma close ah irukrom we can have this bond we can always create this bond with anyone I think it's easy for a guy to do it I think enak na paathu irukku with females they get too close very quickly
and then they fight like, oh my god, the drama of paakname. You won't talk to each other. You guys block each other on social media. It's like so nice to watch. Yeah, the madri. Evalathila adha nadanchi. I was pretty close with this staff. Out of sudden, like I don't know, it's my work stress or something. I was showing my face. But not really, I wanted to show to her, you know. நான் என் வேலை உண்டு நான் ஒன்றுன்னு இருப்பேன். ஸோ ஜஸ்ட் பிகாஸ் நான் பேசாத வாசி ஷி டுக் இட் பர்சனலி அண்ட் ஷி லிட்டரலி ஷவுட்டட் இன்சைட் த ஆஃபீஸ் சார். இஸ் தட் யுவர் மேனேஜர்? நோ, இட்ஸ் அ ஸ்டாஃப். யுவர் ஸ்டாஃப் ஜஸ்ட் ஸ்கிரீம். பட் யூ ஆர் டீம் லீடர், ரைட்? யா. ஒண்ணே. யா. தேங்க் காட். மற்ற ஏஜென்ட்ஸ்லாம் லஞ்சுக்கு போயிட்டாங்க அண்ட் நானும் அவங்க ஒண்டி தான் இருந்தோம். ஸோ இட்ஸ் லைக் என்ன அவுட் ஆஃப் சடன் இப்படி கத்துற எனிதிங் அவுட் சைட் ஆஃபீஸ் இஸ் ஓகே. நீ என்னை வச்சு கத்துறியா, நீ எதாவது கேட்க போறனா கேட்டு. ஏன்னா அங்கே வந்து யாரும் வந்து யாருக்கும் தெரியாது நான் ஒரு டீம் லீடர் டீம் மேனேஜர் அப்படின்னு தெரியாது. ஸோ உள்ளே இருக்கும்போது ஐ ஹேவ் மை ரெஸ்பெக்ட்லாம். ஸோ நீ இந்த மாதிரி கற்றுன பிறகு ஸோ ஐ கன்சல்டட் ஹர்ஸ் தென் ஷீ சேயிங் தட் என்ன நீங்கள் மூஞ்சி காமிச்சிட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் மூஞ்சி காமிச்சிட்டு ஸோ நீ மூஞ்சி காமிச்சிட்ருக்கீங்க அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு. ஸோ இட்ஸ் லைக் ஓகே, நான் மூஞ்சி காமிக்கிறதுக்கு நீ பர்சனலாக இருக்கிறது என்னோட ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு ஸோ ஐ ஸ்டாப் டாக்கிங் டு ஹர். டில் நவ் ஐம் நாட் டாக்கிங் டு ஹர். யா, சி சி. ஆனால் சூப்பர் க்ளோஸ், சூப்பர் க்ளோஸ் அஸ் இன் ஐ டோன்ட் ஷேர் மை ஸ்டாஃப். பட் தி திங் இஸ் தட் வெளியே எங்கேயாவது ஆகுதுன்னா ஐ ஜஸ்ட் கால் ஹர், ஷீல் கால் மீ, ஸோ வி ஜஸ்ட் ஹேங் அவுட். அந்த மாதிரி க்ளோஸ். அந்த மாதிரி க்ளோஸ், ஓகே, நாட் பேட். ஸோ யா, ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் ஹவ் நோட்டீஸ்ட். யா, அண்ட் ஒன் மோர் திங், பொசிஷன் ஹையாக இருக்கிறவங்க எங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனிஸில் இருக்கிறவங்க ஷுட் நாட் பி க்ளோஸ் டு தி ஸ்டாஃப் ஓர் டு தி ஏஜென்ட்ஸ். ஓ ரியலி? நெவர் டூ தட். யா. ஓகே, வை? மை பாஸ் டோல் மீ இந்த மாதிரி ஸ்டாஃப் கூட பழகும் போது, ஐ மீன் இந்த மாதிரி க்ளோஸ் ஆன பிறகு இந்த மாதிரி உன்னோட லைக் எப்படி சொல்கிறது, உன் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இப்படி இழந்துருவேன். ஸோ நீ மேனேஜ்மெண்ட் பீப்புளோட நீ லைக் வெளியாகிறது சாப்பிட போனீங்கன்னா அது வேறு. ஓகே, பிகாஸ் யூ ஆர் இன் அ பொசிஷன் அண்ட் உன்னோட ஹைலி திங்க் பண்ணுறவங்க தான் இருப்பாங்க. ஓகே, கூட இருக்கிறவங்க. பட் ஏஜென்ட்ஸ் கூட போகிறவங்க இட்ஸ் நாட் லைக் சேம் மென்டாலிட்டி. தே வில் ஜஸ்ட் லைக் நோ, ஓ ஐ வில் டேக் அட்வான்டேஜஸ் வா, என் டீம் லீடர் என் கூட தான் நல்லா சிரிச்சு பேசுகிறாங்க, ஸோ தே கேன் டூ வாட் எவர் தே வாண்ட். ஸோ யா, அந்த மாதிரி. யா, நீ லஞ்சுக்கு நீ ஒரு டீம் லீடரா இருந்து உன் டீம் கூட லஞ்ச் போறப்ப can't you still have your bonding session வேற? ஓகே, நான் ஒரு டீமோட கூடிட்டு போய் வெளியே சாப்பிட போறது அந்த செஷன் வேற. ஓகே, பர்టిక్యులர் पर्सन கூட வெளியாய் போய் சாப்பிட போறோம் இல்லையா? அதுதான் ப்ராப்ளம். I used to go lunch with this one of na staff sonala. Yeah, like every day, literally every day. ஓகே, கூடிட்டு லைக் ஒன்னா போவோம், போய் சாப்பிடுவோம். ஸோ அது டெய்லி பேசிஸ்ல நடந்துட்டு கொஞ்சம் கத்தி பேசேன். யா, சோ டெய்லி பேசிஸ் நடந்துருவாசி அது அட்வான்டேஜா போயிருச்சு. ஓகே, சோ நீ வேற எங்கயுமே பார்க்காம அதனா இடம் இடம் பொருள் தமிழுக்கு தான போனே, ஒண்ணுமே தெரியல உனக்கு. சம்திங், ஏய், யூ டோ நோவா? யூ ஆர் தமிழ் ஸ்கூல், ரைட்? எனக்கு தெரியல என்னது, எனக்கு இங்க கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்கு, பட் எனக்கு சொல்லி முடிக்க தெரியல. யா, இடம் பொருள் ஏவலா, சம்திங் லைக் தட். அது அது தெரியாம ஷி ஷவுட்டட். சோ எனக்கு லைக் ஓ யூ மாறுவா போச்சு அப்படினு. சோ ஷி வாஸ் எ ஃபெமில. ஷி வாஸ் எ ஃபெமில அண்ட் ஷி இஸ் எ ஃபெமில. ஐ டோன்ட் திங்க் ஷி ஸ்கிரீம்ட் பிகாஸ் ஷி இஸ் எ ஃபெமில. ஐ திங்க் ஷி ஜஸ்ட் பிஸ்ட் வித் யூ லா. யா, ஐ நோ, ஐ மீன் தென் ஐ ஷேர் திஸ் மை ஃாதர். அப்பா சொன்னாரு, மேபி அந்த பிள்ளை வந்து ரொம்ப ஷி வாண்ட்ஸ் அட்டென்ஷன். Yeah. Okay, so what do you mean by attention? Like, okay, each and every day attention kamichirundha didir alla attention kamichirundha na enna attention ipdina sirchi pesittu na daily morning vandana adhu pada attention ah I don't know, I mean enakku theriyala girls vandu girls la adhu senjale like or attention adhu like someone is looking at me and saying hi hello gerida pinna panne punadi poi okka desse mic la onnume kekka நிம்மதியா கூட பேச முடியல. ஓகே ஓகே, நான் கரெக்ட்டா தான் இருக்கேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணு. நீ பழகிட்டே எனக்கு இது மாதிரி இப்படி சரி சரி சாப்பிடாத. சரி, ஏ நான் கரெக்ட்டா கரெக்ட்டா இருக்கு, கரெக்ட்டா இருக்கு. ஓகே, கொஞ்சம் கிட்ட எடுத்துக்கோ. ஓகே, பெட்டர் பழகுதா? இப்போ வந்து கரெக்ட்டா இருக்கோ. See how nervous I am. Yeah, I don't know. நான் சலா இருக்காத ஒன்னும் ஆவாது. Okay, yeah. So you were, like I said,
அட்டென்ஷன் வந்துட்டு அதுக்கு பேர் தான் அட்டென்ஷன். நான் சிரிச்சு பேசுறது பேசுறது அதுக்கு பேர் தான் அட்டென்ஷன் தெரியல. அப்போ உனக்கு அட்டென்ஷன் என்ன மீனிங்? அட்டென்ஷன்னா வந்துட்டு அவங்களை கண்டுக்கிறது. ஆ யா யா தட்ஸ் தி திங். அப்போ நீ ஒரு ஆள் பார்த்துட்டு நீ ஹாய் ஹலோ நீ சொல்லும்போது காலையில் வேலைக்கு வந்தோன்னே ஓ இது வேலையா அப்படின்னு பேசும்போது அது ஒரு அட்டென்ஷன் தானே. ஸோ யூ ஆர் டாக்கிங் டு தட் பர்சன். அண்ட் அந்த ரெண்டு வாரம் பேசாமல் போயிட்டேன் அதனால் ஓகே இது சம்திங் அவங்க நினச்சிக்கிட்டாங்க ஷி பிராசன் அபி தென் பேசாமல். என்னோடய ஆஃபீஸில் வந்துட்டு நான் வேலை செய்கிறப்ப சிரிக்காத சிரிக்காத நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறப்ப வந்து த ப்ராப்ளம் தட் ஐ ஹேட் வித் இன் மை ஆஃபீஸ் வாஸ் நல்லா பேசுவாங்க ஃபேஸ் முன்னுக்கு அப்படியே நடிச்சுக்கு நல்லா பேசுவாங்க. இமெயில் வர்றப்ப சரியான ரூட்டாக இருக்கும். யூ மீன் வென் தி டைப் த இமெயில் ஓ வென் தி டைப் த இமெயில் சென்ட் மீ த இமெயில் த இமெயில் இஸ் மென்ட் ஃபார் மீ ஓகே வெரி ரூட் ஓகே. ஸோ ஐ மீன் எனக்கு வந்துட்டு என்னன்னா த ப்ராப்ளம் தட் ஐ ஃபேஸ் இன் மை ஆஃபீஸ் வாஸ் பேசுகிறப்ப நடிச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. ஹாய் ஹாய் கௌதம் குட் மார்னிங். ஆனால் லாக்இன் பண்ணிவிட்டு இமெயில் போய் பார்த்தா தெருவாக இருக்கும். Rude as in not sure if it's, yeah, they are being rude or their English proficiency is not that good. Tell me about it. Because yeah. Sometimes avanga English vandu avanga proficiency romba correct illana kuda avanga email anuparappa and sara email vandu correct ah enadhu route ah varum. Because I remember the manager kuda oruthanga vela senjittu irukrappa enakku oru oru vela enakku seiy theriyala. It was na raathri aachi after 6 aachi. Oh, but okay. I have to deliver that thing that night itself. Mm-hmm. ஸோ எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. அவங்க அவங்க கூப்பிட்டேன். அவங்க சொன்னாங்க உனக்கு டைம் இருந்துச்சுன்னா நீ கூல் கால் பண்ணு அப்படின்னாங்க. பிகாஸ் வி போத் ஆர் ஒர்க்கிங் அட் த சேம் டைம் ஷி செட் ஐம் ஸ்டில் ஆன்லைன் நீ கால் பண்ணலாம். ஓகே நான் கால் பண்ணேன் அவங்களுக்கு. ஷீஸ் வந்து அவங்க சைனீஸ் எடுத்துகிட்டு ஆ ஓகே கௌதம் வாட் டு யூ வான் அந்தமாரி கேட்குறப்ப எனக்கு அப்படி கொஞ்சம் ஆம் ஐ இன்க்ளூடிங் யுவர் டைம் லைக் இஃப் இஃப் ஐ வாஸ் ஆன் தி அதர் சைட் ஆஃப் த கால் ஓகே ஹவு கேன் ஐ ஹெல்ப் யூன்னு கேட்டிருப்பேன். ஓகே ஓகே உங்களுக்கு ஆ ஓகே ஓகே வாட் டு யூ வான் அப்படின்னு கேட்குறப்ப நீ நான் ஸ்லேஃபா. ஸோ ஐ ஃபீல் லைக் அவங்க ஐ ஃபீல் லைக் ஷி டிட் மீன் டு கம் ஆஃப் அஸ் ரூட் பட் தென் அவங்களோட இங்கிலீஷ் ப்ரொஃபிஷன்சி வந்து இங்கிலீஷ் ப்ரொஃபிஷன்சியா இல்லை அவங்களோட லிமிட்டட் ப்ரொஃபிஷன்சினால அவங்க அப்படி பேசினாங்கன்னு எனக்கு தெரியல. டைரக்ட் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி பேசினா கூட அப்படி தான் இருக்கும். வாட் யூ வான் அப்படின்னா ஐ ஃபீல் ஸோ லைக் ஓ ஷிட் நான் டிட் ஐ கால் யூ அட் ராங் டைம் அந்த மாதிரி. ஸோ ஸோ எனக்கு ஐ ஃபீல் லைக் அவங்க வந்துட்டு இந்த இந்த ஸ்மால் இன்டராக்ஷன்ஸ் அப்புறம் இந்த சேட் பண்ணுறப்ப கூட அந்தமாரிலாம் இருக்கும். Not sure if they're being rude to me or limited proficiency. Nala avanga apdi pesuraanga enna theriyala. So that's my experience la. So andha mari pandrappa like or dissonance mari irukum. Nee paakrappa nalla pesite appo email vara vela seirappa indha route ah pandra. Nadikiraanga theriyuda. It happens. Apdi pachiya theriyudhu nadikira appindren. So just don't mind, don't care la. Hi solradha nadi paatirva. Hi. Naan nadichidu solnuma. Hi, good morning. I'm like, go to hell. I'm not I mean, in a way, it's true. I can agree with you. You know why? எனக்கு வந்து மேனேஜ்மெண்ட்ல பாண்டிங் செஷன் சொல்லிட்டு வில் கோ டு டின்னர் சாப்பிட போவோம். வெளியே சாப்பிட போவோம். வெளியே சாப்பிட போயிட்டு ஊ நல்லா இருக்கும். நல்லா சிரிச்சு வா ரொம்ப ரொம்ப ஹாப்பினிங்காக இருக்கும். த நெக்ஸ்ட் டே வேலைக்கு வந்த பிறகு வா அந்த வேலை கொடுக்குற டைம் அப்போ அப்படி மாறிடுவாங்க தெரியுமா. ஸோ ஐ ஃபீல் லைக் ஏன் அப்படி மாறணும்? யூ கேன் பீ நைஸ், நீ டின்னருக்கு எப்படி நைஸாக இருந்தியோ அதே மாதிரி நீ மாறி, நீ ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனாக மாறி ரூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. தட்ஸ் வாட் ஐ ஃபெல்லாம். யா தட்ஸ் யா சரிங்களா. பட் நான் வேலை செஞ்ச இடத்துல வந்துட்டு நான் மட்டும் தான் அந்த ஒன்லி இந்தியன் காய். ஓகே ஸோ யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட்ல நான் கோ த்ரூ பண்ண அந்த இடம் அந்த திங். பட் நாட் ரேசிஸ் ரைட்? ரேசிஸ் இல்லை. பார்க்குறப்ப நல்லா தான் பேசுவாங்க. ஏன் வந்து இமெயிலெலாம் அந்த மாதிரி வரும்னு எனக்கு தெரியாது. So that's my issue. அது நான் கோ த்ரூ பண்ணேன். அண்ட் ஐ ஹேட் அ பாஸ் அதுக்கு முன்னுக்கு. ஐ திங்க் ஐ டோல்ட் யூ அபவுட் த ஸ்டோரி, ரிமெம்பர்? ஐ ஹேட் அ ரூட் பாஸ். ஓகே ஐ ரிமெம்பர். யா ஓகே கீப் கோயிங். ஐ ஹேட் அ ரூட் பாஸ் அண்ட் தென் ஷி அவங்க வந்து பத்தல் ரூட்டாக இருந்தாங்க. ஐ நியூலி ஜாயின்ட் ஆஃபீஸ். நான் நியூலி ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் தான் நான் ஜாயின் பண்ணேன். ஓகே ஐ வாஸ் பீங் பேட் லைக் மினிமம் வேஜ் சேலரி அந்த மாதிரி. அட் தட் டைம் ஐ வாஸ் டூயிங் மாஸ்டர்ஸ் பார்ட் டைம். ஓகேவா? அவங்களுக்கு என்ன என் மேலே வெறின்னு தெரியும், கடுப்புன்னு தெரியல. நான் ஒவ்வொரு தடவையும் ஏதாச்சும் சின்ன மிஸ்டேக் பண்ணாக்கா மாஸ்டர் ஸ்டூடெண்ட் உனக்கு எது குடும்பமாக செய்ய தெரில, மாஸ்டர் ஸ்டூடெண்ட் உனக்கு எது குடும்பமாக செய்ய தெரில அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு தடவையும். எக்ஸல் ஷீட் பண்ணுறப்ப லட்சே என்ன குரூப் மீட்டிங்
we have to share our screen. ஸோ நான் தான் ஷேர் பண்ணுவேன். அண்ட் அவங்க சொல்கிற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நான் கீன் பண்ணுவேன் அந்த ஒன் வேர்டில். சில சரி நான் வேர்டில் டைப் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க சொல்ல டைப் பண்ணிட்டு இருக்கேன், நான் வேகமாக டைப் பண்ணுறேன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருமா இல்லையா, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேசிங் கூட தானே. அதுக்கு போயிட்டு மாஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட் டோன்ட் ஈவன் நோ ஹவு டு டைப், அதுமாதிரி சொன்ன எப்படி இருக்கும், பிகாஸ் இட்ஸ் எவ்ரி ஒன் எல்ஸ் இந்த மீட்டிங். ஆ எல்லாரும் இருக்கும். ஆ இட்ஸ் லைக் வாட்ஸ் ராங் வித் இஸ் லேடி, நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் போயிட்டு. அதோட கம்ப்ளைண்ட் I think I saw the email, the long email. Ah, I sent you, right? Yeah. பெரிய இமெயில் அடிச்சு போட்டேன், என்ன ஆச்சுன்னு தெரியல. அவங்க அவங்க மேலே ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் இருந்திருக்கு போல, இந்த மாதிரி எம்ப்ளாயி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் மை கம்ப்ளைண்ட் வாஸ் லைக் லாஸ்ட் வியூ கம்ப்ளைண்ட் மாதிரி, லைக் லாஸ்ட் நெயில் இந்த காஃபின் மாதிரி, ஃபைனல் ஃபைனல் அடி மாதிரி. அனுப்பினோடனே வாட் ஹேப்பன்ட் வாஸ் அவங்கள தூக்கி அவங்கள அந்த அந்த பொசிஷன்லேருந்து, ஷி வாஸ் இந்த டைரக்டர் பொசிஷன், அந்த பொசிஷன்லேருந்து அவங்கள எடுத்துட்டு தி புட் ஹர் இந்த டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு வேலையே இல்லை, அவங்களோட எக்ஸ்பர்டீஸே அதில் இல்லை, அதில் போட்டாங்க. அதில் போட்டுட்டோன்னே தென் ஷி ரிசைன்லா ஃப்ரம் த ஆஃபீஸ். கஸ் யா ஏன்னா அது என்னது என்ன என்ன ஓட் பாய்ப்பாங்க, என்னது டி டி ப்ரோமோட். ஆ அந்த மாதிரி டிமோட் மாதிரி. ஸோ யா நம்ம நேற்று பேசிக்கிட்டு இருக்கிறப்ப யூ யூ டாக்ட் அபவுட் டேட்டிங் ஆப்ஸ். யா ஹவு இஸ் இட் கம்மிங் அலாங், எனி any so good news lacho? No. Okay. Ena ena epdi irukku, you said you were using your dating app on the app, Facebook la irukku, Facebook la irunchi. So yeah the type on the, why not tinder la ella romba famous ana munji la irukum, like therinja munji neraya irukum. So I don't want to try Tinder. Okay, but நான் என்னோடய நோக்கமே வந்து டிண்டர் தான் டவுன்லோட் பண்ணிட்டு டேட்டிங் ஆப் தான் டவுன்லோட் பண்ணிட்டு செய்யணுன்ற. ஜஸ்ட் ஐ வாஸ் லைக் கோயிங் த்ரூ ஃபேஸ்புக், அது ஒரு பாப்அப் வந்துச்சு டேட்டிங் ஆப் அப்படின்னு சொல்லி, ட்ரை டேட்டிங் அண்ட் மோ போட்டுருந்துச்சாங்க. ஸோ இட்ஸ் லைக் அவனை கிவ் இட் ட்ரை, பிகாஸ் ஐ பீன் சிங்கிள் லைக் ஃபார் மோஸ்ட் இயர். ஸோ ஃபார் ஒன் இயர் யூ ஹவ் லாங் ஹவ் பீன் சிங்கிள் ஃபார்? யா ஸோ ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு சரி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் என்னோடய ஃபோட்டோ போடாமல். ஸோ okay, do I need to repeat this? No problem. So kekkadavulukku solle, please close your ears because I don't like repeating stuff. Yeah, but okay. Yeah, so but I remember you told me ni vandade a photo podama, you just met someone, you were talking to someone. Yeah, and then you had questions. Yeah, no I didn't. Yeah. Yeah, so appa yes ang அங்கே ரிஜெக்ட் பட்டன் இருக்கும், இங்கே ஹார்ட் ஷேப் சொல்கிற ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இட்ஸ் லைக் ஓகே யார் அப்படின்னு சொல்லி ஸோ பார்த்துட்டு இருக்கும் போது அப்போ ஒரு மேட்ச் மாறிச்சு. ஓகே, ஒரு மேட்ச் மட்டும் தான் மாட்டுச்சா இல்லை? ஆ நிறைய மேட்ச் மாறிச்சு. பட் உங்களுக்கு வராத மேட்ச் இல்லை, அதுக்கு வர நான். ஓகே, அந்த மேட்ச் மாறின மேட்ச் வந்து எனக்கு பிடிச்சி தானே நான் மேட்ச் பண்ணேன். ஸோ சம்மன் மேட்ச் மீலா. ஸோ இட்ஸ் லைக் ஓகே ஹீ ஸ்டார்டட் கன்வர்சேஷன் பிகாஸ் ஐ டோன்ட் ஸ்டார்ட் அ கன்வர்சேஷன். ஓ நீங்கள் யார்? நோ இட்ஸ் நாட் லைக் தட். ஓகே, வேறு ஃபியூச்சரில் ஏதோ ஒரு சண்டை வந்தாலும் யார் கன்வர்சேஷன் ஆரம்பித்தா, நீ தானே ஆரம்பித்த, நீ தானே என்கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ மீன் நீ தானே மேட்ச் பண்ண, நீ தானே நான் பண்ணேன். ஓகே நீ இல்லை, அவங்க அந்த காயம் தான் சேர்த்து சொல்கிறேன். ஸோ ஹீ கான் லைக் பிரிங் அப் தட்லாம், நீ நீ தான் நம்ம மேட்ச் பண்ண பிடிக்கல, நீ ஏன் ஸ்வைப் பண்ண அப்படின்னு நீ கேட்கலாம். ஐ மீன் கேட்டு சண்டை வருது. யா பட் ஓகே ஓகே புரியுது. ஓகே ஸோ ஹீ ஸ்டார்ட் அ கன்வர்சேஷன், ஐ வாஸ் வெயிட்டிங் யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ ஐ வில் ரெஸ்பாண்ட் டு தெம். Do you want like okay, when I match back in the days Tinder match பண்ணாக்க, when I send hi, hi is like another competition இருக்கு தானே Tinder match பண்ணுறப்ப, like so many guys are being matched. So when a guy sends you a hi, it's like நூற்றில் ஒன்று அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் ஹாய் அனுப்புவாங்க, நிறைய பேர் ஹாயா இல்ல எனக்கு இல்ல, because I start with something different. ஹாய் சொல்லாம ஏதாச்சும் கேட்பேன், பயோ ஏதாச்சும் போட்டிருந்தாங்க, போட்டோ ஏதாச்சுன்னா, பிகாஸ் ஸ்டாண்ட் அவுட் பண்ற மாதிரி கொஞ்சம் ஸ்டாண்ட் அவுட்டா இருக்கும் நான் கேட்கிற கேள்வி. அந்த மாதிரி டு யூ எக்ஸ்பெக்ட் சம்திங் லைக் தட்? இல்ல ஹாய் சொன்னாலே உனக்கு போதுமா? ஹாய் சொல்லி அதுக்கப்புறம் கன்வர்சேஷன் அவங்களே ஸ்டார்ட் பண்ற மாதிரி அந்த மாதிரி கேட்கறியா? நீ என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவ? சே இஃப் யூ ஃபோட்டோ வந்து வேறு எங்கேயோ நின்று ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், வெக்கேஷன் போயிருக்கேன், வெக்கேஷன் ஃபோட்டோ, ஐ ப்ராபப்ளி ஆஸ்க் அபவுட் யுவர் வெக்கேஷன், அந்த ஃபோட்டோ அந்த மாதிரி கேட்பேன். பிகாஸ் வெறும் ஹாய்னு அனுப்புறேன்னா அந் அவங்களுக்கு நிறைய மேட்ச் வந்திருக்கும், அந்த எல்லாத்துக்கும் வர மேட்ச்சில் எல்லாத்துக்கும் ஹாய் தான் வந்திருக்கும், ஹாய் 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 தான் வந்திருக்கும். நானும் அந்த குரூப்பில் நானும் ஒரு ஆளாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் ஸ்டாண்ட் அவுட் அந்த மாதிரி. மிந்தி நான் வாஸ் லைக் 19, 18,
அந்த யூடியூப்ல வீடியோலாம் பார்த்துட்டு கத்துக்கிட்டு ஓகே ஐ ஹேவ் டு ஸ்டாண்ட் அவுட் என்னது பிக்அப் லைன்ஸ் ஸோ டூ யூ எக்ஸ்பெக்ட் சம்திங் லைக் தட் நோ ஸோ யூ டோன்ட் கேர் ஒரு ஹாய் அனுப்பினா உங்களுக்கு போதும் ஹாய் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எப்படி ஏன்னா நூற்றுல 1% தான் வந்து அந்த மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் பேசுவாங்க எனக்கு இல்ல உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறது இல்ல ஏன்னா நான் பண்ணதில்ல உனக்கு என்னன்னு உனக்கு வரப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் மீலி பாவம் சீரியஸா சொல்றேன் ஏன்னா நானே மெசேஜ் பண்ணாலும் யூ பி லைக் ஐ நோ யூ சீ மை மெசேஜ் பிகாஸ் நான் உன் கூட எவ்வளவு நாள் வெளியா இருக்கேன் நீ ஒரு மெசேஜ் டக்குன்னு போன் எடுத்து பாக்குற ஒரு பர்சன் நீ பார்த்துட்டு அண்ட் யூ இக்னோர் பிஸியா இருப்பேன் கிழிச்சே பிஸி சிட்டிங் அலோன் யா ஐ அண்டர்ஸ்டாண்ட் யூ ஹேவிங் யுவர் ஓன் டைம் பட் நீ அதுவே லைக் பார்த்துட்டு இக்னோர் பண்ணும்போது சோ யூ டோன்ட் ஆஸ்க் மீ திஸ் க்வெஸ்சன் நான் பார்த்துட்டு இக்னோர் பண்ணல நீ வர நீங்க அனுப்புற மெசேஜ் அப்படி இருக்கோ இக்னோர் பண்ற மாதிரி மெசேஜா தான் இருக்கும் நான் பண்ணது நல்லது இல்லையா சண்டை போட்டு நோப்போம் எனிவேஸ் சோ யூ லைக் சம்மந்த் கேன் ஹோல்ட் அ கான்வர்சேஷன் அதுக்குன்னு அவனை வேலை விட்டுட்டு நான் பேசணும்னு சொல்லலை. நீங்க தானே எதிர்பார்ப்பீங்க இல்லையா? நோ, குன்றுவேன். எப்படி சொல்றது, உனக்கு எப்படி புரிய வைக்குது? பேசணும், ஓகே, உனக்கு வேலை நினைச்சா ஐ ரெஸ்பெக்ட் தட், உன் டைம்ல நீ வேலை செஞ்சுட்டு, பட் வீட்டுக்கு வந்த கையோட லைக் உனக்கு உனக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இத்தனை மணிக்கு நான் இந்த வீட்டில் இருக்கேன், இத்தனை மணிக்கு நான் பாத்ரூம் போறேன், I learned myself, like, இதுலேருந்து எப்படி நம்ம ஃபாஸ்ட் ரிப்ளைலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஐ லேர்ன் தட், ஸோ நவ் இட்ஸ் ஈஸியர் ஃபார் மீ டு இக்னோர் தட். ஓகே, ஸோ மிந்தி வந்து உனக்கு ஃபாஸ்ட் ரிப்ளை வரணும், உனக்கு பைத்தியம் பிடிச்சிடும். பைத்தியம் பிடிச்சிடும், அந்த பர்சனுக்கு கால் பண்ணிவிட்டு அப்படி லைக் எங்கே என்ன பண்ணுற? அதான் பிரச்சனை. அதனால தான் நான் மெசேஜை பார்த்து பைத்தியம் பிடிச்சிடும். அந்த பர்சனுக்கு கால் பண்ணிவிட்டு அப்படி
அதுக்கு பெரிய ஃபஸ் பண்ணாங்க. லைக் ஏன் இது நீ சாப்பிட்டேன்னு கேட்டேன். ஏன் லைக் because at that point in time I feel like we just got to know each other early so time. What? I just asked. I know you're being nice. அப்ப என்ன மண்டை மூலக்கு அதான் தெரியல. நான் வந்துட்டு ஏன் ஏன் வந்துட்டு சாப்பிட்டியான்லாம் கேட்குது. லைக் பிகாஸ் என்ன அப்போ யாராச்சும் சாப்பிட்டியான்னு கேட்டாங்கன்னா இட்ஸ் லைக் ஓ என்னதோ பண்ணுது போல. ஓ மை காட், சிக் மைண்ட் செட். சிக் மைண்ட் செட் பிளஸ் லைக் what am I supposed to சாப்பிட்டேன் மாம் குக்ட். ஓகே ஓகே யா. I feel like it's so intimate. சாப்பிட்டியா அப்படினு கேக்குறது ரொம்ப இன்டிமேட்டா ஃபீல் பண்ணுச்சு எனக்கு. வந்துட்டு ஒரு அம்மா கேட்பாங்க சாப்பிட்டியா அப்படினு. சோ ஓகே அம்மா கேக்குறாங்க. ஓகே ஓகே என் தங்கச்சி கேட்டாலாம் எதுக்கு கேக்குற? ஐயோ ஓகே கே கே கஷ்டம், சீரியஸா கஷ்டம். பட் சேம் திங் ஹேவி ஈட்டன் கேட்டா அதை நான் ஆன்சர் பண்ணிடுவேன். யா ஐ ஜஸ்ட் ஏட். ஆனா சாப்பிட்டியா தமிழ்ல கேக்குறப்ப ஐ வாஸ் லைக் தின்னுட்டியா கேக்குறேன். ஐ வாஸ் லைக் ஓ ஓகே
இட் ஃபெல்ட் ஸோ இன்டிமேட். நல்ல அவஸ்தா. ஏன் கேட்டேன் அதனால ஒன்று கேட்டேன். இப்போ அந்த மாதிரிலாம் இல்லைல்ல. சாப்பிட்டியா? ஓ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? இல்லை சாப்பிடல. யா ஸோ யா ஸோ யோ வேறு என்ன நீ எதிர்பார்ப்ப லைக் அவுட் சைட் ஆஃப் யோ டேட்டிங் ஆப்லேருந்து யூ கான் மீட் சம் ஒன் வாட் யூ எக்ஸ்பெக்ட்? வெளியே அந்த ஒரு ஒரு கோட்ஸில் இருக்கும் தெரியுமா, நீ கண்டிப்பாக பார்த்துருப்ப, ப்ரைவேட்டில் என்னென்ன வச்சுக்கோ பட் அவுட் சைடில் வந்து பண்ணக்கூடாது அந்த மாதிரி. எஸ் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஐ மீன் யா அந்த மாதிரி ஒரு காய் வேணும் எனக்கு. ஸோ இந்த பாஸ் யூ டிட் கெட்லா? இந்த பாஸ் நோ ஐ டிட் கெட். ஐ மீன் இட்ஸ் ரியலி என் சிப்ளிங்ஸோட சாப்பிட போயிருப்போம். ஆஹா. ஹீ லைக் லைக் என் சிப்ளிங்ஸ் முன்னக்கி ஓகே நீ மோக் பண்ணலாம், காடியில் இருக்கும்போது நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோமா, நீ மாக் பண்ண முடியா, யூ வாண்ட் பி ஜட்மெண்டல் கோ ஹிட், ஜஸ்ட் லாஃப் வித் யூ. ஓகே. அவன் கூட சிரிச்சுட்டு அப்படி வருவேன் நான், வெளியே வந்துட்டு அப்படி பண்ணாத. ஓகே. அவன் அப்படி தான் பண்ணான், வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு சிப்ளிங்ஸோட உட்காந்துருப்பேன். மை பிரதர் லைக் பாப்பா இருப்போச்சு, அக்கா கடுப்பாச்சு, ஹி கேன் சென்ஸ் தட். ஓகே. யா ஓகே. ஐ திங்க் திஸ் வெரி அது ஒரு ஒரு ஸ்மால் ஒரு டாக்ஸிக் ட்ரேட்டாக தான் நான் பார்க்குறேன். ஐ திங்க் இட் அப்ளைஸ் டு நாட் ஜஸ்ட் இன் ரிலேஷன்ஷிப் லைக் ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட அது மாதிரி நான் ஐ ப்ராக்டிஸ் தட் ஃப்ரெண்ட்ஷிப்பில். வேற ஏதாச்சும் ஓகே. ஸோ ஐ வாண்ட் டாக் அபவுட் மை ரிலேஷன்ஷிப், மை பாஸ்ட் ரிலேஷன்ஷிப். ஓகே பேசு கேட்போம். ஓகே. வாட் ஐ லேர்ன் ஃப்ரம் மை பாஸ்ட் ரிலேஷன்ஷிப், ஐ மீன் லைக் எல்லோரும் வந்து பேசுவாங்க ஓ அவன் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. நான் என்ன லேர்ன் பண்ணேன்னா, எனக்கு ஆங்கர் இஷ்யூஸ் இருக்குது. ஆங்கர் இஷ்யூஸ்? ஓ சொல்லவே வேணாம். இல்லை நான் வந்து கோவம் காமிச்சிருக்கேன். நடிக்காத காட்டாத மாதிரி. நான் காட்டினது தானே. எத்தனை தடவை காட்டியிருக்க? நான் உன்ட்ட காட்டினதே இல்லை. நடிக்காத ஐ மீன் கோச்சிட்டு போயிரு. இல்லை கோச்சிட்டு கூட போனதில்லை. ஓ அப்படியா? ஓகே. Tell me one incident. No, I've never shown. You've said the most meanest shit to me. Okay. You've said the most meanest things to me. Okay? Oh, I still remember. Mm. Oh. Okay, yeah. So, anger issues இருக்கு and பெஸ்த பண்ணுற ஒரு ஹேபிட் இருக்கு விச் காய்ஸ்க்கு அறவே பிடிக்காது. லைக் நேக் பண்ணிக்கிட்டு பக் பண்ணிக்கிட்டு லைக் லைக் தட். Yeah, I was like that. Because that was my first relationship. What do you expect? Okay. Yeah. I think அதனாலே அவன் வந்து லைக் இது கூட வாழ முடியாது. But there are many factors involved. Yeah, and the breakup நடந்துச்சு and so forth. So... But you learn to not be that, lah. You've learned that. So, if you're best of all, you won't expect for immediate replies. Clingy are come at us. Yeah. I mean, immediate replies. Ama varlana enak na send panira message enak varliya takkunu call panira enna pandra enna panit iruka yeah okkadame thonudha vallavan padu paathirukke ari masan. Yes, hey veetla ellara adha solluvaanga pochi idu nee dhaan appdi like enga amma hall la irupanga they know that every day சண்டை போட்டுக்கிட்டே தான் எவ்ரிடே சண்டை. உன்ட்ட நான் என்ன போடாத சண்டை அவன்ட்டு. ஐ மீன் யா நீ சொல்லுவ தெரியுமா, உன்னை வச்சிருந்தாலே தலைவலின்னு. யா எக்ஸ்கியூஸ் டு பி ஆனஸ்ட், பட் யார் இந்த தலைவலி லைக் தாங்க முடியுதோ அவன் தட் பர்சன். பட் ஐ ஓன்ட் பி லைக் திஸ் லா, ஐ ஓன்ட் பி தட். தலைவலியை தாங்க லைக் நீ மா ஓகே ஐ சேஞ்ச்ட் ஐ சேஞ்ச்ட் யூ சேஞ்ச். ஸோ தலைவலி கொடுக்காதவனா கொடுக்காத பர்சனா நான் இருக்கணும் அப்படின்னு நீ மாறிக்கோ. என் தலைவலி நான் கொடுக்குற தலைவலியை தாங்கணும் அப்படின்னு நீ நினச்சி தேடி போ. அது ஓகேவா? ஓகே. பட் ஐ திங்க் யூ ஹவ் இம்ப்ரூவ்ட். ஐ திங்க் நம்ம நேற்று பேசுகிறப்ப கூட நிறைய தெரிஞ்சிச்சு. யூ லாட் ஆஃப் செல்ஃப் ரிஃப்ளெக்டிங். மீன் நான் சொன்ன கேட்க மாட்டேன், இந்த அட்வைஸ் பண்ணுறப்ப நீ கேட்க மாட்டேன். நான் எங்கள் அப்பா சொன்னதே கேட்க மாட்டேன். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்க, ஐ மீன் அப்பா சொல்கிறது என்ன கேட்க மாட்டேன்னா, ஹீ வில் ஆல்சோ சே தட் ஓகே நான் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒபீஸாக இருந்தேன். யா ஐ வாஸ் லைக் தட். ஓகே லெட்ஸ் டாக் அபவுட் யுவர் வெயிட் லாஸ் ஜர்னி. நோ இட்ஸ் நாட் வெயிட் லாஸ் ஜர்னி. நான் எந்த ஒரு உடுப்பு பட்டாலும் என் மனசு நோகடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு தி வில் ஜஸ்ட் லைக் நல்லா இருக்குது அப்படின்வாங்க. Okay. My parents, I mean, இது ஹர்ட் பண்ணிடக்கூடாது பிகாஸ் அந்த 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 ஓபிஸாக இருக்கிறவங்க போய் ஹர்ட் பண்ணால் என்ன நடக்கும்னு மை பேரண்ட்ஸ் நோலாம். ஸோ அப்போ நீ சொல்லும் போது என்ன இப்படி இருக்க அப்படின்னு சொல்லும் போது நான் உன் பேஜை நான் கேட்கல. நான் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு சுற்றுவேன். லைக் மை தாய்ஸ் ரியலி பிக்லாம். ஸோ எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், இந்த மாதிரிலாம் போடாத, இந்த மாதிரிலாம் போடாது. பட் இப்போ நான் போடுறேன். யூ நெவர் க்வெஸ்சன் மீ எனி திங் பிகாஸ் யூ
you are the right weight now. கொஞ்சம் பா கொஞ்சம் So, I think few days back தான் என் பேரண்ட்ஸ் ஆர் ஷேரிங் வித் மீ என்ன சொன்னாங்கன்னா, உடுப்பு அப்போ போட்டு உடுப்பு நான் திருப்பி வந்து நிற்கும் போது இப்போ பார்க்குற மாதிரி இருக்க, அப்போ வந்து நிற்கும் போது எங்களால் சொல்ல முடியல அப்படின்னு நாங்கள் அவசர பேட். யுவர் பேரண்ட்ஸ் ஆக்சுவலி குவாய்ட் சென்சிட்டிவ், அவங்க வந்து உன் ஃபீலிங்ஸ் பார்க்குறாங்க. என் பேரண்ட்ஸ் என்ன கிழிச்சிருவாங்க அன்டில் நவ் தே டூ தட். பட் தட்ஸ் ரீசன் வாய் ஐ திங்க் ஐ மோ இன் டியூன் வித் ரியாலிட்டி மோ, பிகாஸ் தே ஜஸ்ட் கிவ் இட் டு மை ஃபேஸ், ஜஸ்ட் கிவ் இட் டு மை ஃபேஸ். அவங்ககிட்ட வந்து கம்ப்ளிமெண்ட் நான் வந்தது கேட்டதே இல்லை. பட் தில் இஃப் தே சி சம்திங் இஸ் ராங், இட்ஸ் பிகாஸ் ஐம் அ கேர்ள் அண்ட் யூ ஆர் அ காய் அண்ட் is it because of that, maybe because we have sisters ko adhe adhe try adhe da females ko adhe da kadaikum. so my parents will never hesitate to tell me change, please change your outfit now, because they'll be like doesn't look good on you. So maybe anger inda varappa da na I that's how, what I'm accustomed to. So when I paakrappa na straight forward ah solliruven amma enga pidikadhu. I think pidikadhu yen pidikadhuna romba is true, truth hurts. Not like that. Nalla oruthanga nee maathunona nalla oru valila sonnana avanga maarradhukku 100% chance. Enga nee ketta nee nalla padiya sonniya illa thana, because I believe in being truthful to my friends regardless of how shit they are. I have to tell them that they are shit, because na solrana yaar solla mattaanga. But you look amazing now. Oh, you've lost some weight. Are you going to stop here? Oh, you thanks a lot. நீயும் கொஞ்சம் ரொம்பவே நான் லுக் பெட்டர். தேங்க்ஸ் லாட். கீப் அப் வித் இட். தேங்க்யூ வெரி மச். ஸோ ஐ கோன் ஸ்டாப் அட் திஸ் நான் கீப் கோயிங் ஜர்னி. நான் வந்து ஜிம் அந்த மாதிரி போல கோயிங் டு கிராஸ் ஃபிட். ஓகே கிராஸ் ஃபிட் டீட்டெயிலாக கேட்டனா தெரியாது. பட் வாட் ஐ லேர்ன் ஃப்ரம் கிராஸ் ஃபிட் இஸ் யூ ஹேவ் யுவர் ஸ்ட்ரெங்த் ட்ரெயினிங் அண்ட் யுவர் கண்டிஷனல் ட்ரெயினிங் அஸ் வெல். ஓகே ஓகேயா. ஸோ பவர் லிஃப்டிங்கும் உனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, லைக் வெயிட் லிஃப்டிங்கும் அதை பற்றியும் உனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அட் த சேம் டைம் உன் ஸ்டெமினாவும் கீப் அப் பண்ணுறதுக்கும் உனக்கு ஒர்க் அவுட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லைக் டூயிங் கார்டியோ, பர்பீஸ், ஸ்டெப் அப் ஆன் த பாக்ஸ். ஓகே பவர் லிஃப்டிங்னா யூ பி ஹோல்டிங் த பார்பெல் அண்ட் யூனோ so you lose your calories, I mean you burn your calories. I like literally go like every day, but whenever I feel tired na po maten. So or 5 months ah poigittu irukken. Very good keep going. Yeah, the way I lost my weight was a bit different. I think I told you how I did. Yeah, it was through fasting. So na fast pandrappa how I fasted was breakfast eduk maten, lunch eduk maten, டின்னர் மட்டும் தான் எடுப்பேன். டின்னர் எயிட் அட் சிக்ஸ். என்னோட ஃபீடிங் டைம் ஈட் பண்ணுற டைம் 6 to 8. அந்த டைமில் எனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ நான் சாப்பிட்ருவேன். என்னென்னலாம் பிடிக்குதுன்னா இட்ஸ் அ ஹெல்த்தி ஃபுட் தான்லாம். ஓகே ஸ்வீட் நடக்க மாட்டேன். ஐ ஈட் தட் அடுத்த நாள் 6 மணி வரைக்கும் சாப்பிட மாட்டேன். ஸோ இட் வாஸ் லைக் ஐ லேர்ன் டிசிப்ளின்ல, பிகாஸ் வீட்டில் இருக்கிறப்ப எல்லோரும் கண்ணு முணுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. So you must have the ability to like not break your fast early. Adu vandu I learned that la. Adukku and the will power veno. I tried but I lost myself. I mean enal mudiyala saaptrano appadina. Yeah, so I really tried. I failed few times. I did fail initially. I failed few times, but then I was like namma urupadiya onnathiyum pudung urupadiya onnathiyum senjadilla idu onnachum seivom solittu I really gave myself. I like okay, let's just control. நமக்கு டிசிப்ளின் எனக்கு வந்துட்டு ஐ திங்க் ஐ டோன்ட் திங்க் ஐம் அ டிசிப்ளின்ட் ஹி பர்சன். ஸோ ஐ ஆம் டிசிப்ளின் ஹியர் அண்ட் பட் ஐ லைக் டு பி மோர் டிசிப்ளின்ட். ஓகே ஸோ ஐ ஸ்டார்டட் வித் திஸ் திங். ஸோ ஸ்டார்டட் வித் ஃபாஸ்டிங்லா. வித்இன் 2 weeks ஐ லாஸ்ட் அ லாட் ஆஃப் வெயிட். கரெக்டாக இருந்து சாப்பிடாம இருந்து ஐ லாஸ்ட் அ லாட் ஆஃப் வெயிட் அண்ட் ஐ கேம் டு மை ஐடியல் வெயிட்ல ஒரு 65-64 இருந்தேன். இப்போ நான் ஐம் 61. ஐ திங்க் ஐ and start eating a lot. Unoda on target weight enna de 65 le 50 kg thash. No, I want to stay 50-65. But then I think I went a bit overboard, so 61 la irukken pa. So ipodike na enna naal saapala alla, so I'm eating cheese and all the stuff. Oh, okay, so takkunu odambe eradu, so it's good luck and deserve it and mari thonudhu. So yeah, and I drink a lot of water, hydrate every day. Na oru periya imaniki kudichit irundha alcohol ella. Yeah, I drink alcohol mindi kudipen, ipo na kudikiradilla indha varsha start la inda kudikala kudichen. I couldn't avoid kudichen. Now
What do you mean now? இப்பயும் ஸ்டில் குடிச்சிட்டு இருக்கேன். No, no, no. I did because நம்ம ஃப்ரெண்ட்ஸ் புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ண போகிறப்ப வால போய் உட்காரப்ப நான் வந்துட்டு அங்கே அங்கே மட்டும் நான் மட்டும் இல்லை நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னாக்கா இட்ஸ் நாட் கான் பி சொல்லி பாருங்களேன் சொன்னேன் சொல்லி கொஞ்ச நேரத்தில் நீங்கள் ஸ்டவ் தானே குடிப்பீங்க இருந்தாங்க ஸ்டவுட் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வாங்கி கொடுத்தாங்க ஹவ் ஐம் ஐ சப்போஸ் டு லைக் இல்லை குடிக்க வேணும் யார் யார் கொடுப்பேன் சொல்லுமா நான் உங்ககிட்ட ஸோ யா அந்த மாதிரி போகிறப்ப அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறப்ப யூ கேன் நாட் ஜஸ்ட் பீ த பார்ட்டி மூட் கில்லர் அந்த மாதிரி ஸோ ஜஸ்ட் ட்ரிங்க் யா தட் வேர்ட் டோன்ட் வாண்ட் டூ தேட் ஸோ அந்த அந்த டைமில் ஒகேஷனலாக வந்துச்சுன்னா அதே கொடுத்த அந்த மக்கு கூட நான் குடிச்சு முடிக்காமல் அப்படியே வச்சுருப்பேன் வச்சு வச்சு தான் குடிப்பேன் அந்த மாதிரி பட் இல்லை ஆற போட்டு அந்த ஒரு கப்லேயும் மெயின்டைன் பண்ணி ஆமாம் ஸோ ஸ்வீட் வந்துட்டு சுகர் வந்துட்டு ஐ அவாய்டட் ஐ டோன்ட் டேக் சுகர் நான் சொன்னேன் பிகாஸ் எவ்ரி இயர் வந்துட்டு வி ஸ்டார்ட் நியூ இயர்ஸ் ரெசல்யூஷன் வரல ஐ திங்க் ஐ ஸ்போக் அபவுட் திஸ் இன் ப்ரீவியஸ் எபிசோட் அஸ் வெல் அந்த நியூ இயர்ஸ் ரெசல்யூஷன் வரப்ப ஈச் இயர் புட் சம்திங் தட்ஸ் அன்அச்சீவபிள் சிக்ஸ் பேக்ஸ் வேணும் எயிட் பேக்ஸ் வேணும் ஐ வாண்ட் டு லைக் டூ திஸ் டூ தேட் ஸோ திஸ் இயர் ஐ ஃபெல்ட் லைக் மேபி லெட்ஸ் டூ சம்திங் வெரி சிம்பிள் அவாய்ட் சுகர் டோன்ட் டேக் சுகர் அட் ஆல் நேத்து கூட வி வென்ட் டு திஸ் கேஃபே வி வர் காஃபி தான் ட்ரிங்க் பண்ணிக்கிறோம் பட் தென் ஐ டின் டின் நோ நம்ம ஆர்டர் பண்ண காஃபி வந்துட்டு சுகர் இருக்குன்னு தெரில ஸோ காஃபி வந்தோன்னே ஐ திங்க் ஐ யூ நோ ஐ டின் ட்ரிங்க் குடிக்காமல் அப்படியே வச்சுருந்தேன் வேஸ்ட் ஐயா வேஸ்ட் பணக்கார வீட்டை போல் ஏ அப்படின்லாம் இல்லை ஒரு விஷயத்தில் நான் டிசிப்ளின்டாக செய்கிறேன்னா அது அதை கரெக்டாக பண்ணிட்டு வரணும்னு எனக்கு ஐ டோன்ட் பிரேக் த சைக்கிள் பிரேக் த ப்ரோக்ரஸ் என்ன பண்ணிடு நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வெளியே வரும் தெரியுமா தனி போத்தை எடுத்து வந்துரு எப்பயும் வெளியே போகிறப்ப தண்ணி தான் குடிப்பேன் ஐ ட்ரிங்க் வாட்டர் இஃப் ஐ ஆர்டர் ஃபுட் அவுட் சார் ஐ ட்ரிங்க் வாட்டர் ஐ ட்ரிங்க் வாட்டர் லைக் திஸ் ஸோ யா உங்கள்கிட்ட கொடுத்து நீ குடிக்கவே இல்லை ஏன்னா நல்லா இல்லை அது கீழே சவராக இருந்துச்சு அதை மிக்ஸ் பண்ணியிருக்கணும் நீ ஹாட் சாக்லேட் இஸ் சாரி கூல் சாக்லேட் யா இங்கே போனாலும் சாக்லேட் யா ஐ லவ் சாக்லேட் ம் ஸோ யா அது அது ஸோ தட் ஹேப்பன்ல ஐ டூ தட் உனக்கு நியூ இயர்ஸ் ரெசல்யூஷன் ஏதாச்சும் When you talk about that, right, எனக்கு என் மைண்ட் என்ன ஸ்பார்க் பண்ணிச்சுனா கடந்த டூ இயர்ஸாக ஐ வாண்ட் டு லைக் அந்த நியூ இயர் ரெசல்யூஷனில் வந்து லைக் ஐ வாண்ட் சாரி ஐ வாண்ட் லூஸ் வெயிட் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருப்பேன் ஓ நம்ம போகிறோம் ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து ஜிம்முக்கு போகிறோம் மெம்பர்ஷிப் பே பண்ணுறோம் டெய்லி பேசிஸில் போகிறோம் லைக் ஐ ரியலி லைக் அந்த நாள் 31st டிசம்பர் படுப்பேன் நான் ஐ வாஸ் லைக் ஐ கேன் இமேஜின் மை செல்ஃப் ஐ டோன்ட் திங்க் ஃபார் டூ இயர்ஸில் லைக் எவ்ரி நியூ இயர் வரும்போது நடந்துக்கிட்டே இருந்துச்சு ஆனால் என்னால் முடியல ஐ டென்ட் கீப் அப் வித் தட் பட் நான் இந்த வருஷம் நியூ இயர் ரெசல்யூஷனே வைக்கல என் மைண்ட் செட்ல வைக்கல and it's happening Good. I think I manifested it like yeah என்னால முடியல நான் வீடியோஸ்லாம் பாப்பேன் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோஸ்லாம் ஓ இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிருக்காங்க இப்படி இவங்கலாம் வந்து இவ்வளோ டிசிப்ளினா இருக்காங்க இவ்வளோ டிட்டர்மினேஷனோட இருக்காங்க ஸோ ஏன் நம்மளால முடியல அப்படின்னு எப்படி நம்ம வேலை செய்யறோம் போல இதுக்கு ரிலேஷன்ஷிப் போறதுக்கு முன்னாடி எஸ் ஐ வாஸ் லைக் ஜிம் போயிட்டு இருந்தேன் அண்ட் ஐ லாஸ் லைக் லாட் ஆஃப் வெயிட் 65 கிலோகிராம்ல இருந்தேன் 65 கிலோகிராம் when I was studying in college that was like your lowest weight yeah 65 okay and then you put on weight la put on weight work pona I mean graduate panna piragu then work ku apply panna then I met him ரிலேஷன்ஷிப்பில் மேட் பண்ண ரிலேஷன்ஷிப் பூந்த பிறகு தென் ஸ்டார்ட் வெக் ஃபுட்லாம் வா டெல் மீ எவ்ரிடே மெக்டி கௌதம் தெரியுமே எவ்ரிடே வீட்டுக்கு காடி வரும் மெக்டியோட ஓ ஹீ வில் பை ஃபார் யூ லா பட் ஹீ டோல்ட் மீ ஒன் திங் இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது ஐம் டூயிங் திஸ் பிகாஸ் அவன் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறானா இஸ் பிகாஸ் ஹி வாண்ட் லைக் என்னை வந்து வெயிட் போட வச்சு ஸோ தட் பீப்புள் கான் என்னை பார்க்காம Are you serious? That's toxic. Yeah, he did say that. That is toxic. So he basically bought you this food so that you'd gain weight. Yeah, he told me that. Like literally in front of my face. And that is supposed to sound sweet, is it? No. What? I didn't care. So I thought, kadasi varaikum povom appadina. Pochi nalla. Pochi. Yeah. Oh God, yes. That's very toxic. That's romba toxic ana oru vishayam. Ratri...
சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணுவோம் கிராப் ஃபுல்லேருந்து. இந்த ஒரு அந்த ஒரு டப்போயர் இருக்கும், பெரிய டப்போ, அதில் ஒரு நாசி கோரிங் போட்டு, அந்த நாசி கோரிங் நீ கடையில் போனீங்கன்னா ஒரு பிக் பிளேட்டில் இருக்கும், எல்லாமே ஒரு ஃபேமிலி ஷேர் பண்ணி சாப்பிட்றது, அது வரும். நான் அது சாப்பிட்டு முடிஞ்சு ஐ ஸ்லெப்ட் ஆஃப். ஓ மை காட், நான் உன்ட்டு நீ ஃபோட்டோ காமிச்சிருந்துருமா, அதெல்லாம் அந்த பீரியட். எங்கே உட்காந்து சாப்பிட்டேன், கார்டில் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சியா? பெட்ரூம்ல உட்காந்து இது ஒரு ஃபேமிலி சாப்பிடுறத நீ அமைக்கிட்டு நல்லா அமைக்கிட்டு தூங்கிட்டேன். ஆ, கோக் குடிச்சிட்டு தூங்கிட்டேன். கோக் தண்ணி தண்ணியே குடிக்க தோணாது? ஆ ஆ, இல்ல எடுத்ததே இல்ல, தண்ணியே எடுத்தது இல்ல. அண்ட் கேவிசி, ஆ கேவிசி ஒரு வீடியோ என் அக்கா எடுத்துச்சு, ரொம்ப கேவலமா இருந்தேன். ஐ வாஸ் லைக் வேரிங் நைட்டி, கோழி வச்சிருப்பேன், என்னது என்ன போட்டுட்டோம், அது வச்சு அந்த கோழி அப்படி வச்சு சோறு மாதிரி சாப்பிட்டேன் கௌதம். ஓ ரியலி? சோ டெரிபிள். அண்ட் ஐ ஸ்டில் ஹேவ் தட் வீடியோ. எங்கள் அப்பா தட் டைம் வாஸ் லைக் 2 இயர்ஸ், லைக் பிகேபினால சிங்கப்பூரில் 2 இயர்ஸ் இருக்கணும் தெரியுமா, ஓகே, டூரிங் கோவிட் பீரியட்லாம். அந்த வீடியோ என் அக்கா அனுப்பிச்சு, லைக் ஹி வாஸ் சோ டிசப்பாயின்டட், ஏன் டாக்டர் அப்படி பண்ணுறது அப்படின்னு. காப்பாத்துவானிட்டேன் பாதி சுத்தி அழிச்சிட்டான். ஓகே, சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், அழுதுட்டு இருந்தேன். பட் திஸ் இயர்ஸ் லைக் ஐ ஸ்டார்டட் லைக் ஓகே, பாதி சுத்தி அழிச்சிட்டான். சோ ஐ வாஸ் இன் த மைண்ட் செட், என்ன மைண்ட் செட்ல இருந்தேன்னா, நம்ம தான் சம்பாதிக்கிறோமே, சோ ஐ கேன் லைக் நான் உன்னை காப்பாற்ற முடியும், என்ன நீ என்னால் உன்னை கடைசி இருக்க காப்பாற்ற முடியும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தேன் நான். ஈக்குவலிட்டி இல்லாமல், ஈக்குவலிட்டி எனக்கு ரிலேஷன்ஷிப் வந்தாலும் ஈக்குவலிட்டி மேட்டர்ஸ் டு மீ. ஓகே, ஐ மீன் வென் இட் கம்ஸ் டு பேயிங் அப் த பில்ஸ் அண்ட் டேக்கிங் கேர் ஆஃப் த ஃபேமிலி. ஸோ இந்த விஷயத்தில் வந்து ஈக்குவலிட்டி இல்லை, கான், 0%. அவர் வேலை செய்யாமல் இருப்பார், காடிக்கு காசு கட்டாமல் அந்த மாதிரி இருந்தார். ஐ வாஸ் லைக் என் சேவிங்ஸ்லேருந்து நான் வெளியாக்கி கொடுத்தேன் நான். ஸோ அப்பா இந்த மாதிரி ஆஃப்டர் லைக் 2 இயர்ஸ் லேட்டர் ஹி கேம் அண்ட் லைக் க்வெஸ்சனிங் this to me, that was like என்னால் ஆன்சர் பண்ண முடியல, என்னாலும் சொல்லவும் முடியல, இல்லைப்பா நான் கடைசி இருக்க நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு. எங்கள் அப்பா கண்டிப்பாக அடிச்சிருப்பார் என்னையே, வாங்கு நல்ல. அண்ட் ஐ கால் ஹிம், அந்த மாதிரி சொன்ன கையோட நான் இந்த மாதிரி லைக் பதறி நின்றுட்டேன், ஸோ வாட் ஆர் வி கோன் டு அப்படின்னு. So you were still in relationship with him at the time? Yeah. Okay. What are we going to do-nu கேட்டேன். He like blocked me everywhere. அந்த ஃபோனுக்கு ஹி டின் ஆன்சர். ஓ, அப்பா அந்த மாதிரி சொல்கிறாரா, பயரா நீங்கள் வந்து அது லேட்டாக பார்த்தான். ஃபர்ஸ்ட் சண்டை போட்டு ஃபோனை வச்சாச்சு, எல்லாமே பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ லைக் என் அக்கா ஃபோனுன்னு ட்ரை பண்ணுறேன், முடியல, என் அக்கா நம்பர் பிளாக், தம்பி ஃபோன் பிளாக், எல்லா நம்பரும் பிளாக். யா, அப்புறம் நான் லைக் ஒரு ஃபேக் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி ஐ டெக்ஸ்டட் ஹிம் ஃப்ரம் த லைக் பேசி என் கூட பேசின்னு கெஞ்சி, தென் ஹீ லைக் அன்பிளாக் மீ. தென் ஹீ சேட், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் கேட்டேன், பைரட் வந்து நீங்கள் வந்து ஃபைட் பண்ணியிருக்கணும், இல்லை நான் கட்டினா அவனை தான் நான் கட்டுவேன், நீங்கள் அப்படி நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணலை, ஸோ அந்த மாதிரி ஸ்டாண்ட் பண்ணாதே, ஐ டோன்ட் திங்க் ஸோ திஸ் கோன் ஒர்க் அவுட். என்னால் அது இவ்வளோ நாள் உன்னை நான் பார்த்துட்டு வரேன், இந்த ஒரு நான் அந்த மாதிரி க்வெஸ்சன் கேட்கும் போது எனக்கு ஆன்சர் இல்லைன்னு சொல்லும் போது தென் நீ இந்த மாதிரி பண்ணுறியா அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஐ திங்க் யுவர் டாட் ஆஸ்க்ட் அ வெரி குட் க்வெஸ்சன், வெரி குட் க்வெஸ்சன். ஹானஸ்ட்லி எங்கள் அப்பா மீட் அப் பண்ணவே இல்லை எவர் சின்ஸ் ரிலேஷன்ஷிப் வந்துட்டு. ஃபர்ஸ்ட் தடுத்தாங்க, சீரியஸ்லி தடுத்தாங்க. தடுத்தாங்களா? தடுத்தாங்க. ஐ திங்க் யூ ஷுட் லிசன் டு யுவர் பேரண்ட்ஸ் மோர். ஐ திங்க் பேரண்ட்ஸ் ஹேவ் திஸ் ஐ. ஹானஸ்ட்லி கௌதம், யூ வோன்ட் பிலீவ் மீ, எங்கள் அப்பா பழகிற நான் பழகிற ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இது லாஸ்ட் லாங் பண்ணாது சொல்கிறேன்னா லாஸ்ட் லாங் பண்ணாது. என்ன என்ன சொன்னாலும் இது வரைக்கும் சொல்ல
அவர் வந்து சொல்லுவாரு வந்துட்டானா, நான் இன்னைக்கு கூட சொல்லி வரும்போது திருப்பியுமா. ஓகே, யா, ரிலேஷன்ஷிப்ஸ் ஆர் மெஸ்ஸி. That's why I don't get into any relationship, because it gets messy after a while. I value my peace over this fighting, this drama. Mm-hmm. Yeah. Onakku theriyum konja sanda vandhale off pannittu poiruven, because I don't want to deal with it. Kashtam Gautham. I don't want to deal with it. I value my peace more than just ruining my mental, enna solradhu, ruining my mood. நான் நல்ல ஃபீல், நல்ல ஹாப்பியாக ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பேன், அப்போ தான் உங்ககிட்ட வந்து மெசேஜ் வரும். அது ஏன் நான் என்ன ஏன் மற்ற பொண்ணுங்க உன்ட்ட சண்டே போடுறேன், உனக்கு மற்ற பொண்ணுங்க இல்லை. ஆக்சுவலி உங்ககிட்ட தான் நான் வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருக்கேன், ஏன்னா பிகாஸ் வி பிகேம் ஃப்ரெண்ட்ஸ், வி கேம் க்ளோஸ், சண்டை வந்து லேஸாக போட்டு தான் நான் உனக்கு என்ன பண்ணுறது. பட் சண்டே எதனால வருது? அவங்க ஏதாச்சும் மட்டத்தனமாக கேள்விக்கு ஏதாச்சும் கேட்டு என்ன கேட்டோம் உனக்கு, நான் உன்ட்ட என்ன சண்டை போட்டிருக்கேன், அட்டென்ஷன் குடுதான்னு சொல்லி அழுதிருக்கேன். கே பாப்ப ஃபோன் வரோம் இல்ல இல்ல அப்படி இல்ல, லைக் நான் பிஸியா இருக்கறப்ப அட்டென்ஷன் கொடுக்க முடியாது, பிஸியா இருக்கறப்ப கொடுக்க முடியாது, எப்படி என்ன பண்றது? நான் பிஸி, லைக் நான் ஸ்டடிங் ஃபார் எக்ஸாம்ஸ், நான் யுகேல இருக்கறப்ப ஜஸ்ட் லெட் மீ நோ. ஹே, when you talk about UK right, ஞாபகம் இருக்கா? You call me like, I still remember I was sleeping like 4 AM, you were calling me and just want to explain to me that இல்லை நான் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட்டு, யூ நோ ஹவு ஸ்வீட் இட் வாஸ், ரியலி இட் வாஸ் ஸோ ஸ்வீட், ஐ ஸ்டில் ரிமெம்பர், சி த ஸ்வீட்டஸ்ட் பார்ட் ஆஃப் யூ, ஐ திங்க் ஐ லைட், ஜஸ்ட் கிடிங், ஜஸ்ட் கிடிங், யா, ஐ திங்க் ஐ வாஸ் ப்ராபபிளி அவுட் வித் மை ஃப்ரெண்ட்ஸ், யா, கேம்பிங் என்னமோ போனேன் நீ, யா, அண்ட் ஐ ஷோட் யூ பிக்சர்ஸ் ஆல்சோ, பிகாஸ் எனக்கு தெரியும் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலன்னா அப்புறமா. ஓ, ஸோ ஸ்வீட், ரியலி, பாரு இது இந்த ஒரு பார்ட் தான் ஸ்வீட்டாக இருந்திருக்கேன் என்கிட்ட. நான் மெசேஜ் பண்ணேன், நீ ரிப்ளை பண்ணலை, நான் கால் பண்ணேன், நீ எடுக்கலை, லைன் போட் ஆக்சுவலி, தென் யூ கால் மீ, இட் வாஸ் லைக் 4 AM, ஸோ இட்ஸ் லைக் ஓ ஆமாவா, தென் வி ஹங் அப். ஆ, யா, ஓகே, குட், டு யூ ரிமெம்பர்? நோப், நோ, யா, நல்ல விஷயம்லாம் ரிமெம்பர் பண்ணாத, அது நல்ல விஷயம் இல்லை, நீ நல்ல இது பண்ணிட்ட பேரு, அது ஞாபகம் இருக்குது. எனக்கு சண்டை போட்டது தான் நல்லா விவீட்டாக ஞாபகம் இருக்கு, யா, தோஸ் வர் த டேஸ். ஏன் தெரியுமா, சில சமயத்தில் மலேசியாவில் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, நீ கால் பண்ணுற டைமில் ஆட் ஹவர்ஸில் கால் பண்ணுவியா, ஸோ கால் பண்ணுறப்ப ஐ ஒன்ட் டேக் த கால், அஃப்கோர்ஸ் ஐம் ஸ்லீப்பிங். அப்புறம் இவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எக்ஸ்பிளனேஷன் வேஸ் த ரிப்போர்ட், எனக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வரணும், யா பிரியா, ஐ மிஸ்ட் யுவர் ஃபோன் கால் ஃபார் த ஃபாலோவிங் ரீசன்ஸ். Number 1. No such thing. அந்த மேல உங்களுக்கு கொடுக்கணும். Okay, yeah, அன்மரி கொடுத்தா என்ன? உங்களுக்கு நான் பக்ஸ் சைடு வலிக்குதா? இல்ல, நான் குடுக்காட்டி உங்களுக்கு ஏன் பக்ஸ் வலிக்குதா? Yeah, I want to know. உங்களுக்கு வலிக்குதா ஒத்துக்கிட்டல்ல. எனக்கு தெரியல. I mean like I want to know. Like yeah, yeah, உன்னால முடியல. ஆ, சொல்லிட்டனா okay. Oh, okay. Yeah, அந்த மாதிரி. I don't know. I'm like there. மாறு. Yeah. So Priya, so tell me about yourself. Yeah. Yeah, tell me about yourself. Where do you see yourself in 5 years? நீ இன்டர்வியூல போனது இல்லையா? இல்ல. திஸ் மாதிரி வேலைக்கு இன்டர்வியூ போல. இன்டர்வியூ போனேன். என் பாஸ் இந்தியன் வாசி, ஸோ தமிழ்ல பேசுனீங்க கைங்க. நோ நோ நோ. நோ, ஐ மீன் லைக் இங்கிலீஷ்ல தான் பேசணும். ஐ திங்க் ஐ வாஸ் லக்கி எனஃப் to get selected la. Good for you, you have became a team leader and now you're, but trust me, enak like na vera company la vela seyam idhukku munna inda company ke before na vela seyum bodhu I was like having this urge angula team leader paakum bodhellam enak apdi mandi geerum, yeah, helpful avve irukka mataanga, nee edha poi kelikena modha poi one notes padi apdinuvaanga, one notes padinuvaanga, anna mari solliradhan, so என்னமோ நான் நான் வேலைக்கு வரேன், நான் சம்பளம் வாங்குறதுக்கு தான் நான் வரேன் அப்படி அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிப்பாங்க. ஸோ நான் அப்போ வந்து நினைப்பேன், ஏன் எனக்கு டீம் லீடர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் எனக்கு இந்த பொசிஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நினச்சேன், நான் இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னு. பட் ஐ டோன்ட் நோ, நான் சொந்தமாக ப்ரேஸ் பண்ணோன்னு நினைக்கல இங்கே. பட் ஐ திங்க் யூ டிசர்வ் தி, பட் ஐம் ஸோ தேங்க்ஃபுல் தட் ஒன் ஆஃப் மை டீம் லீடர், அவர் நான் இந்த ஜாப் போகும்போது ஒரு டீம் லீடர் இருந்தார், he's about I think 40ish, so very nice guy, and I'm so grateful for him, avaru recommend panna vaasi da enak inda position kadichindathu,
and my work is like correct ah irukum velaiku leave podama povan aha very good very good very good apdi thar kudum so you enjoy your work la I enjoy my work and agency vandu sollumbodhu priya neenga deivam ungala mari enga or team leader kadaikka so adala or compliment thirma naane poi kettu vaanga mudiyadha na apdi vela seiren apdi anume nammalku theriyum indha mari sollumbodhu dhaan so your work speak for itself la andha madri so you're doing a good job la yeah good happy for you do you have anything that you want to add why do you want to start this podcast why in the kelvi ke badal kudutha enak kadupach oh ellaru kettaangala okay evlo competitors irukanga unakku ipothik illa illa romba illa so this is the first gbc think, tamil podcast nu tattinaale malaysia la I think it's not that much now I found one but then it's based in Sri Lanka it's called TTS the Tamil podcast I think TTS na or not so sure if that's the one avanga vandu they're based in Sri Lanka saw some of their contents quite good la they're on YouTube they're growing bigger no sikrama grow pannu varanga they started around the same time as well same amount of subscribers kuda ore level la da irukku so I don't see them as my competitor but I think applicator na I think that's the only person I can yeah why don't you like travel around and do podcast yes I will be doing that I will be going to KL very soon middle of this year and vanda ella messages so na oru post mari potrunden ungalku vandu guest ah vara aasanchna ki you can always dm me or email me So I got all the DMs and 100% of them are from KL and I should go to KL. Have plans to go to KL. You should. I will be going KL. Sometime this year. Definitely in the worst to mudichukulla na poiruven. Okay. Okay. I wish you the best. Oh, thank you very much. And thank you very much for coming. Iniki vandu one of last panni. Minute enna pesidhe therilla. Yeah. But have you been listening to any of our podcasts? No. Yeah, apdi irukka. I mean like na paapen like TikTok la porudhu Instagram la porudhu adha na paapen other than the Spotify la post pandra Spotify fuck you got the Spotify hashtag Spotify everyone what's wrong with you Gauthem Spotify okay Spotify okay அது இல்லைன்னு போகிறது நான் கேட்க மாட்டேன் பிகாஸ் ஐம் நாட் அ பாட்காஸ்ட் ஃபேன் ஸோ ஓகே ஓகே ஐ நோ யூ நாட் அ பாட்காஸ்ட் ஃபேன் பட் ஜஸ்ட் கிவ் இட் ஃபைவ் மினிட்ஸ் அதுக்கு வந்து உனக்கு கேட்க பிடிக்கலாம் கேட்காத ஓகே மேபி இந்த பாட்காஸ்ட் நீ போஸ்ட் பண்ணனா ஐ ஜஸ்ட் லிசன் டு மை செல்ஃப் ஐ வாண்ட் ஹியர் லைக் நான் எப்படி பேசுறேன் ஹவ் நார்சிசிஸ்டிக் வாட் இன் யா பட் try listening to some of the podcasts just listen yeah podcast nu illa so you'll get hooked on podcast I think nee anga illa na vera al pesnaanga maybe na keepen nenikiren okay anyways do you have anything else to add okay let's talk about your opinion about girls who goes like girls who go for a clubbing and stuff and bad stuff for bad stuff you said bad stuff bad stuff as in okay nee solta bad na appo adu eppadi bad stuff smoking ka smoking vera na bad stuff okay pudichana nee solle cbd adikirathu cbd okay bro yeah na vera na bad stuff avlo na bad stuff thanni kudikirathu okay yeah. for some reason thanni adikirathu enak bad stuff ah theriyala I think everyone does it now thanni adikirathu not that bad I think smoking vandu I think okay also but I don't prefer la what are your thoughts on them as a guy ni paakumbodhu or ponnu bar la irukku she's drinking and she's smoking yeah not my won't be my first choice so your eyes won't be on her no. I'll just see but interest irukku nu ketta ka illa அப்போ உனக்கு பொண்ணா வீட்டில் ஒரு ஆள் உட்காந்துருக்கணும் அந்த மாதிரி பொண்ணா தேடுற அது அது ஏன் தப்பு அது ஏன் தப்பு ஓகே ஓகே அது ஏன் தப்பு அது ஏன் எல்லாரும் வந்து அப்படிதான் இருக்கணும் மங்கிள்ஸ்னா அதுதான் கரெக்ட் வெயிட் பீன் யாராச்சும் சொன்னாங்களா தண்ணி அடிச்சுக்கிட்டு பார்ல உட்காந்துக்கிட்டு ஐ மீன் நான் தப்புன்னு சொல்ல கிடையாது பட் அந்த மாதிரி இருக்கிறது நீங்கள் இருக்கலாம் இருக்கிறது இருக்கலாம் பட் என்னுடைய ப்ரெஃபரன்ஸ் அது இல்லை அவ்வளோதான் கட்ட கொடுத்த ஆன்சர் நோ இட்ஸ் நாட் ஆஃப் தட் நான் ஒரு காய் போன பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பேச சொல்றேன் காய் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இப்ப நான் பார்த்தா நான் அந்த பார்த்தா கூட ஐ அம் ஜஸ்ட் நாட் கோனா பீ இன்ட்ரஸ்டட்
அந்த பக்கத்தை நான் ஏன் அந்த பக்கத்தை போகணும் பிகாஸ் இட்ஸ் நாட் ஈவன் மை இல்லை யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க போவாங்க. ஓகே ஸோ யா தப்பிச்சனா அற்ற வாங்கத இப்படி பேசிக் ஆன்சர் சாரி ஜெனரலா ஆன்சர் கொடுக்கு. வேற என்ன கொடுக்கணும் நான் சொல்லு என்ன சொல்லணும் நீ என்ன எதிர்பார்க்கற இல்ல இது எதிர்பார்க்கல. சோ ஐ ஜஸ்ட் ஆஸ்க் யூ question. So what are your thoughts on when you see like people like that, girls even guys like that, what are your thoughts? அந்த மாதிரி கைஸ் நான் பார்த்தனா கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் இருக்குது மைண்டில் ஜட்மெண்ட் வரும் என்ன பார்க்குறான் அந்த மாதிரி தான். ஜட்ஜ் பண்ணுவேன் ஜட்ஜ் மைண்டில் தான் நான் போயிட்டு நேரம் என்ன மைண்டில் ஜட்ஜ் பண்ணாலும் வெளியே ஜட்ஜ் பண்ணாலும் ஜட்ஜ் ஜட்ஜ் தானே. இட்ஸ் பிட்வீன் மீ அண்ட் மை திங் லா யா திங் ஓகே ஒத்துக்கிட்டல வெரி குட் வெரி குட் ஓகே நீ பண்ண மாட்டே நான் பண்ணுவேன் நான் வெளிய சொல்ல நான் வெளிய சொல்ல மாட்டேன் சேம் கோஸ் யூ ஓகே. ஸோ நான் பார்த்துட்டு ஓகே விட்டுருவேன் பட் அது நீ வந்து ஒரு லைஃப் ஸ்பேனில் நீ அதை கொண்டு வர போகிறேன்னா லைஃப் ஸ்பேன் லைஃப் ஃபுல்லாக அதே மாதிரியா எஸ் அது கொண்டு வராத இஸ் தட் யுவர் ப்ரெஃபரன்ஸ். ஓ மை ப்ரெஃபரன்ஸ் இஸ் மை ப்ரெஃபரன்ஸ் இஸ் எனக்கு குடிக்கணும் குடிக்காம இருக்காங்க பிடிக்காது. I'm so sorry. I don't like them. Okay. Because I have a bad experience. My ex-boyfriend, he literally like lied to me. நீ ஸ்மோக் பண்ண போனா ஸ்மோக் பண்ணுறேன்னு ஒத்துக்கோ. ஆ அன்னைக்கு ஒரு நாள் காடியில் வந்து ஸ்மோக்கிங் கோத்தா பார்த்துட்டேன். ம் பார்த்துட்டு வந்து நான் கேட்டேன் அந்த ஸ்மோக்கிங் கோத்தா யாரோட அப்படின்னு. தென் ஹி சே தட் அது என் ஃப்ரெண்டோட. ஆ ஆனால் எவ்ரி டைம் வென் ஐ ஸ்மெல் ஹிஸ் ஹேண்ட் சிகரெட் வாட அடிக்கும். ஆனால் அவன் சொன்னால் என் மூக்கு ப்ராப்ளம் சொல்கிறான். நான் வந்து மூக்கு ப்ராப்ளம் அண்ட் ஆல்சோ அவனுக்கு வந்து நிறையா ஸ்மோக் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த அந்த ஸ்மோக்லாம் வந்து இப்படி கையில் ஹவ் இஸ் ஹி டாக்கிங் டு ஹிஸ் ஃப்ரெண்ட்ஸ் லைக் திஸ் ஏ மச்சா அப்புறம் இருக்க ஸோ ஸோ அதனால நான் வெறுத்துட்டேன் எனக்கு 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 யா ஓகே அதனால நான் வெறுத்துட்டு எனக்கு ஸ்மோக் பண்றாங்களா அறவே பிடிக்காது எனக்கு ஈவன் வேப் பண்ணாலும் பிடிக்காது பிகாஸ் அவன் நடிச்சான் எனக்கு. ஸோ நீ உன்னால ஓப்பனாக சொல்ல முடியுது ஸ்மோக் பண்ற காய்ஸ் பார்த்தா எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. இதே நான் சொன்னேன்னா ஐ திங்க் ஐ வில் ஹேவ் சம் ஹேட். ஸ்மோக் பண்ற கேர்ள்ஸ் எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. யார் உன்னை ஹேட் பண்ண போறா? I don't know. நீ என்கிட்ட என்னன்னு சொல்லி ஆரம்பிச்ச உன்னோட ப்ரெஃபரன்ஸ் என்னன்னு தான் சொல்லி ஆரம்பிச்ச. ஜெனரலாக நம்ம பேசல இது. ஸோ ஐ திங்க் ஜெனரலாகவே எனக்கு பிடிக்காது. Yeah, okay. This is my preference. Okay. And someone who goes to gym, I mean, at least or a healthy lifestyle, you know, gym matto ni odambu thugna avasiyala or jogging po or health conscious ah irukano. Conscious, yeah. Vera na veno. Vera? Looks, looks epdi? Handsome alaga, already wire vellaya, daadi vechikittu. As long as he's a good looking guy. As long as he's a good looking guy. No, endu oru udupu pottalum like nalla irukano. Yeah. That's my preference. So looks matter to you? Looks matter. Yeah, at the end of the day, I learned that looks matter to me. Mm. So I was like telling my brother about this. Then he said, yes. Eventually, ellarum solluvanga manasu paathu kaadu pannu appadinu. Adhu unmai nenikiriya? Na adhu panna. Manasu paathu kaadhil panna. Neenga senjirchi eniya. Yeah. Okay, okay. So moonja paathu kaadhil pannunga appadinu Priyaa solranga. ரெண்டுமே பார்க்கணும் ரெண்டுமே பாருங்க. வேற என்ன? வேற வேற ஒன்றும் இல்லை. வேற என்னன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்றவனா இருக்கணும். அதுக்கு நீ முதல்ல கரெக்டா இருக்கணும். நான் கரெக்டா இருக்கிறேன். அடுத்து அண்ட் ஆல்சோ ஏதாவது மானம் போயிருச்சா யாருக்கு? ஓகே பப்ளிக்ல மானம் ஏதாவது போயிருச்சா அங்கேயே கத்தக்கூடாது நாய் மாதிரி. ஓகே அழகா எடுத்து சொல்ற ஒரு தன்மையான ஒரு பர்சன் இருந்தாலே. அதே மாதிரி நீ வெளியே இருக்கிறப்ப உன் மூஞ்சி தூக்கிக்கிட்டு எல்லாரும் பாக்குற மாதிரி இருந்தனா இட்ஸ் கோனா பீ an issue. ஏய் அது எனக்கு தெரியல. நான் இவ்வளவு நாள் நான் மூஞ்சி காமிச்சதே இல்ல. நீ அவனை இப்பயே மூஞ்சி காமிச்சிருக்க. நீ தான் சொல்றது தெரியுமா எனக்கு? நான் மூஞ்சி காட்டுன மாதிரி எனக்கு ஞாபகமே இல்ல. எங்க நீ காட்டுன? யா
ஓகே டூரிங் அவர் கன்வர்சேஷன் அப்படி காமிப்பேன் அப்படின்னு செய்ய நான். ஸோ வாட்ஸ் ராங் வித் தட்? நோ யூ டிட் மோர் தென் ஜஸ்ட் தட் பட் நெவர் மைண்ட். உனக்கு வந்து உனக்கு எப்படி தெரியுமா கொஞ்சம் இப்படி இப்படி ரோல் ஐஸ் பண்ணா முடியாது உனக்கு. ஐ டோன்ட் லைக் தட். ஏய் அப்போ நீ எல்லா கன்வர்சேஷன் போடுறது அப்போ உன மாதிரி இருக்கணும். அப்போ நீ என்ன பண்ணு, போய் வெளிநாட்டில் போயிட்டு உன க்ளோன் நீ தயாரிச்சுக்கோ. க்ளோன் உண்மையாக தான் பண்ணணும் போடுறதுக்கு. உங்களெல்லாம் பார்த்துட்டு கட்டுப்பாச்சு. ஓ எஸ் ஏ ஆமாம் கேட்கணும். யோர் ஹேர் லுக்ஸ் வெரி நைஸ். என்ன பண்ண முடிய எனக்கு என் முடி என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ இட்ஸ் லைக் சிஸ்டமே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ முடிக்கு சிஸ்டம் வேணுமா? எந்த பக்கத்து அவர்ஸ் லைக் ஒரே பக்கமாக லைக் கொண்டை கட்டிட்டு போய்கிட்டு இருப்பேன் வேலைக்கு. ஸோ ஒரு சிஸ்டம் இப்போ ஸ்ட்ரெயிட்னா ஸ்ட்ரெயிட் ஹேர். ஹேவ் யூ ட்ரைட் ஹேவிங் ஸ்ட்ரெயிட் ஹேர்? நோ. ஐ திங்க் யூ ஷுட் கிவ் இட் அ ட்ரை. ஐ லுக் பிக். வாட் யூ லுக் வாட்? ஐ லுக் பிக். மை ஃபேஸ் லுக் பிக். நோ ஐ திங்க் இஃப் யூ ஸ்ட்ரெயிட் ஹேர் யூ வில் லுக் தின்னர். நோ. எஸ் நோ. எஸ் கைஸ் வோட் பண்ணுங்க கைஸ். அவங்க முடிய ஸ்ட்ரெயிட்டன் பண்ண வோட் பண்ணுங்க. ஐ திங்க் கர்ல்ஸ் சூட்ஸ் மீ. Yeah, it does suit you, but naturally you want curl irukku thana. But have you tried straight hair? No. I think I did try pannirken. Straight pannala blow pannirken. No, straight panna poyta. Permanent ah vena? Permanent ah vena? No, I don't look good. No. You will, you will look good. No. With the bangs. Konjam summa irukriya. Nalla dhaan irukku. Illa na illa dhaan. Try pannama eppadi illa solla mudiyum? I try பண்ணிருக்கேன். ப்ளோ ட்ரை பண்ணிருக்கேன். ப்ளோ எல்லாம் இல்ல bro. It's still அது உனக்கு சப்பை ஆக்கி குடுக்கும் அந்த ப்ளோ பண்ண. I think blow is completely different to straight and straight is like really making it straight. It looks no நல்லா இருக்காது. இல்ல. இல்ல. சரி இதே வெச்சுக்கோ. என்ன பண்றது? நல்லா இருக்குதானே சொன்னேன் நான். Anyways we spoken for about நம்ம வந்து 1 hour 30 minutes க்கு பேசிருக்கோம். I think yeah 1 hour 27 க்கு வந்துச்சு. So அது நீ சொல்லுயா? Yeah, சொல்லுங்க. Yeah. People know it's going to end, right? Oh. Ayyo na. Enna? Illa. Okay. It's going to be so funny, really. Yeah, it is going to be funny. Thanks to you. Thanks for inviting me. Thanks for having me here. All right then, we'll end it now. We'll end it now and thank you very much. Thank you. Thank you for listening. Bye, Shule. Bye. Alaga solriya? Bye. Bye, thanks for listening.